SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008800800. போட்ல போயிட்டு இருக்கும்போது சைடு பாம்பு எல்லாமே போகும் பாருங்க. தண்ணி இங்க வரைக்கும் இருக்கு. நாங்க எப்படி ஸ்கூலுக்கு போகிறது? ஸ்கூல் ஓபன் பண்ணிட்டாங்க, எக்ஸாம் வர வருது, புக்கெல்லாம் மழை நனைஞ்சிச்சு, படிக்கவே முடியல, எங்களால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமா பொதுமக்கள் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளானாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா ஒரு சில பகுதிகளில் மழைநீர் தேங்கி நின்னதுனால பொதுமக்களுடைய அத்தியாவசிய தேவை பொருட்கள் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காததுனால மிகப்பெரிய துயரங்களுக்கும் ஆளானாங்க. குறிப்பா திருவள்ளூர் மாவட்டம் நசரத் நகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் மழைநீர் இன்னுமே வடியாத நிலை தான் இருக்கு. இங்க இருக்க பொதுமக்கள் வந்துட்டு அவங்களோட அத்தியாவசிய தேவைக்காக பொதுமக்கள் போட்ல மட்டும் தான் போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பள்ளிகள் கல்லூரிகள் திறந்த நிலையிலும் மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல ரொம்பவே சிரமப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ எந்த நிலையில இருக்காங்க அப்படின்றத போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 6th ஸ்ட்ரீட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ளட் இருக்கு. குறைஞ்சது பாத்தீங்கன்னா 7 to 8 feet அளவு தண்ணி இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் ஃப்ளட் வரும்போது நாங்களாம் இண்டிவிஜுவலாக ஒரு தனியாக ஒரு தெர்மாக்கோல் ஒரு போட் மாதிரி செஞ்சு அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் யூஸ் பண்ணுறோம் அதை. ஈவினிங் ஆயிடுச்சுனாலே அந்த போட்டில் வர்றது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த சைடு பாம்பு எல்லாமே போகும் பாருங்கள். கடந்த 8 நாளாக வந்து தண்ணி எங்களுக்கு வடியாமலே இருக்குது. இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் தண்ணி குறைஞ்சதா இல்லை. இன்னைக்கு ஸ்கூல் இல்லாத வரைக்கும் எங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்கூல் இருக்கவும் நாங்கள் வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு காலையில். ஆனால் வந்து போட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, பெரிய போட்டு. அதில் தான் பசங்களை நாங்கள் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட எக்ஸ்கியூஸ் தான் கேட்டு வந்திருக்கோம் பசங்களுக்கு. எக்ஸாமுக்கு மட்டும் நாங்கள் அனுப்புகிறோம், போட்டில் அனுப்புறது கூட கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் தேசியங்கள ஸ்கூலில் படிக்கிறேன். தண்ணி இங்கே வரைக்கும் இருக்குது. நாங்கள் எப்படி ஸ்கூலுக்கு போகிறது? போட்டில் தான் போகணும். போட்லேருந்து கீழே பார்க்கவே அவ்வளோ ஆழம், தலையை சுற்றுது. குழந்தைகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இந்த போட்டு இருக்கிறதால ஒரு 2 நாளாக இந்த போட்டு விடுறாங்க, அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எங்களுக்கு, வசதியாகவும் இருக்குது. ஆனால் அந்த தண்ணி வந்து தண்ணியில் இறங்கினாலே முட்டி வரையும் இருக்குது தண்ணி எங்களுக்கு. இந்த தண்ணியில் இறங்கினா எங்களுக்கு வந்து அரிக்குதுங்க, அதிகமாக கால்லாம் அரிக்குது. ரொம்ப எல்லா தண்ணியும் ஒன்றா கலந்துடுச்சு. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொசு தொல்லை, பாம்பு, தவக்கலை எல்லாமே, எல்லா பூச்சிங்களே வருது. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி கவர்மெண்ட்டு கொஞ்சம் இன்னும் நிறைய அதிகமாக தண்ணி கால்வாய் கொஞ்சம் எங்களுக்கு அமைக்கணுங்க. பசங்க ஸ்கூல் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு வாரமாக பரவாயில்ல, இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். வேலைக்கு போயிட்டோம், ஃபோன் பண்ணால் பசங்க ஸ்கூல் போயிடுச்சிங்களா என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி ஏற்றின்னு போய் விட்டாங்க அப்படின்னு போனால் கொஞ்சம் மனசு கொஞ்சம் திருப்தியாகிடுச்சு. எங்களுக்கு வந்து நசரத்பேட்டையிலேருந்து செம்பரமா ஏரிக்கு போகிற வரத்து கால்வாய் வருது. ஏரி கீழே இருக்குது இந்த பக்கம். இந்த கால்வா மழைநீர் கால்வா போட்டு கொடுத்ததா கலெக்டர் பார்த்து அந்த வாட்டர் லெவலாம் செக் பண்ணி யூனியன் இன்ஜினியர் பிளான்லாம் போட்டு ரெடி பண்ணி காமிச்சிருக்காரு. அந்த தண்ணி எடுத்து விட்டோன்னா இந்த தண்ணி மட்டும் இல்லாமல் அகர்மேல் மேப்பூர் பஞ்சாயத்து இருக்கிற மழைநீரும் இந்த காவாவில் சேர்ந்து செம்பரமாக வரத்து கால்வாயில் போச்சுன்னா மதகில் போய் கலந்து அந்த அனகாபுத்தூர் ஆற்றுல போய் சென்னை கடலில் போய் கலந்துரும்.
அதற்கு வந்து இதுக்கு நிரந்தர தீர்வு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மழைநீர் கால்வாய் தான். ஏன்னா நாங்கள் வருஷம் மழை பெய்யும் போது மோட்டர் பம்ப் பண்ணி தண்ணி எடுத்துகிட்டு தான் ஊராட்சி சார்பாக நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஆனால் இது நிரந்தர தீர்வு எங்களுக்கு மழைநீர் கால்வாய் பண்ணி கொடுத்தா அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. நாங்கள் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே அந்த மோட்ரு தண்ணியில் வெளியெடுக்கிற மோட்ரு, ஏன்னா எப்படின்னு கேட்டால் ஒரு 15 வருஷமாகவே இந்த இடம் தாழ்வான பகுதினால மழை வந்தாலும் தண்ணி நின்றுடும். ஞாயிற்றுக்கிழமை பெஞ்ச மழையில் யமுனா நகர் ஃபுல்லாக இவ்வளோ தண்ணி வந்துச்சுங்க. மக்களுக்கு கரண்ட் வசதி எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னும் கூட கரண்ட் வசதி கொடுக்கல. ஓரளவுக்கு இப்போ அதிகமாக மோட்ரு வச்சு எல்லா தண்ணி வெளியே எடுத்துட்டாங்க. ஓரளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. நேற்று கூட ஒருத்தவங்க வயசு ஆனவங்க ஆஸ்மா பேஷண்ட், அவங்க வெண்டிலேட்டர் வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒன்றிய கவுன்சிலர் தலைவர் வார்டு நம்பர்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸ் ஏற்றி அமைச்சிட்டாங்க. ஃபுல்லாக கரண்ட் சுத்தமாக இல்லை. நான் வந்து இந்த ஏரியாவில் யமுனா நகர் ஏரியாவில் இருக்கேன். இங்கே வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வரைக்குமே தண்ணி வருது. என்னால் ஸ்கூலுக்கு கூட போக முடியல. ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, எக்ஸாம் வர வருது. புக்கெலாம் மழை நனைஞ்சிச்சு, படிக்கவே முடியல எங்களால். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த தண்ணி சீக்கிரமாக கிளியர் பண்ணி தரணும்னு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். மழைனால பாதிக்கப்பட்ட பள்ளி குழந்தைகளுடைய துயரங்களை இன்னைக்கு பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு துயரங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.